இந்த வீடியோ திருப்பி சொல்றோம். இந்த வீடியோ ஷூட்டிங்கே காரணம் என்னன்னா, யாரும் எங்கேயும் போய் ஏமாத கூடாது. முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டோம். மற்ற இடத்துல பார்த்தா ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் தான் இருக்கும், எல்லாத்துலயும் 10 பீஸ் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடையில போய் ஒரு பிசினஸ் பேசுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் ஓபன் பாக்ஸ் எல்லாமே மக்கள் ஏமாந்து போறாங்க. 10 பீஸ் இருக்குதுங்களா? இருக்கு பாருங்க, 10 பீஸ் இருக்குங்களா? எவ்ரி பேக்ஸ் 10 பீசஸ். சார் நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறீங்களா? எப்படி இருக்கு நம்ம வியூவர்ஸ் காட்டலாம்? வா சார், கண்டிப்பா பாத்தீங்களா எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? வா சார், நீங்க கேட்குற மாதிரி அன்பாக்ஸ் நானே பாக்ஸ் திறந்து உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது நானே கேமரா சார், உங்களுக்கு எல்லாமே கேமரா சார். இப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது சார் பாக்ஸ் பார்க்கும்போது இருந்துட்டு. ஆமாம் சார், இங்கே நம்ம கடையில் எப்பவுமே எல்லாமே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லாமே இல்லைங்க சார், வெடி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, வித்தியாசமாக. ஆமாம் சார், இது லைன் கன்னு பேர் சார். இது லைன் எப்படி பெருசாக இருக்குமோ அது மாதிரி லைன் கன்னு இதுக்கு பேர் இருக்குது. நம்ம இது போட்டு நம்ம இதை வந்து நம்ம வெடிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ சவுண்டாக இருக்கும். சவுண்டா வரும். அது இல்லாம ஒரு 5 வெடிக்கு வீடெல்லாம் பேப்பர் ஆடும், வீடு தெருவெல்லாம் பேப்பர் ஆடும். இது பாத்தீங்கன்னா சார், நான் சொன்ன மாதிரி இதுதான் நான் சொன்ன மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்ல போட்டிருக்கோம். இந்த சோஸ்திரா தான் பார்த்தோன்னா வந்து சோஸ்திரா நல்லா எரியும். மல்டி கலர்ல மல்டியா இது வந்து நம்ம ஒன்னு ஒரு கலர் சார். இது ஆனா மல்டி கலர் எரிஞ்சிட்டே இருக்கும். எரியும் போது நம்ம தண்ணிக்குள்ள விட்டா கூட அணையாது. அதுதான் இந்த நம்ம சொல்லி பேசியிருந்தோம் பாத்தியா, அதுதான் இதுதான் அது. சரிங்களா? நமக்கு சார் இது என்ன சார்? இது சார் இது அவுட்டர் சார். இது மேலே போய் அவுட்டர் மேலே வெடிக்கிற அவுட்டர் சார். ஆமாம், மேலே போய் டொமான வெடிக்குது இல்லை அவுட்டர். ஆமாம், ரொம்ப ஹைட்டு போவோம். அங்கே போய் மேலே போய் பூ மாதிரி பூவை வெடிக்கும். பவரை வந்து 3 கலராக வரும் சார். 3 கலராக வரும். ஓகே, 3 கலராக வரும். இது 2 இன்ச் தானமா? 2 இன்ச் சார். இதுவும் மத்தாப்பு வகையில் சார். ஆமாம், இதுவும் மத்தாப்பு வகை சார். இது சாதா மத்தாப்பு வகை தான். இது 2 பாக்ஸ். இது வந்து சாதாரண பசங்க வெடிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து கலர் ஷீட் சார். இது வந்து ஒரு பென்சில். ஓகே, பென்சில் மாதிரி. இது ஷார்ப்பா அழகா போயிட்டே இருக்கு, கலர்ஃபுல்லா கொட்டிட்டே இருக்கு. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பென்சில் நல்லா இருக்கும். பசங்க நல்லா ரசிச்சு நல்லா வெடிப்பாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க இதெல்லாம். ஓகே சார், இதுல 3 வெடி இருக்கு. விஐபிஸ். ஓ, விஐபி வெடியா சார் இது? ஆமா, விஐபி. இது கஸ்டமர் கேட்டதனால எனக்கு இந்த வெடி, இந்த விஐபி வெடி எனக்கு போடுங்க. எனக்கு ஒரு பாக்ஸ்ல வந்து எனக்கு 3 வேணும்னால நான் கஸ்டமருக்காக நான் போட்டு வச்சிருக்கேன். ஓகே, கஸ்டமர் என்ன சொல்றாங்க அவங்க திருப்திக்காகவோ நம்ம போட்டு வச்சிருக்கோம். ஓகே ஓகே. இது வந்து இது நல்லா இருக்கு, வெடி தரமா இருக்கு சார். இதெல்லாம் நம்ம சொந்த கம்பெனி, நம்ம சொந்த கம்பெனி. ஆமா, ஓன் ப்ராடக்ட்னால வெடி தரமா இருக்கும், ரேட் ரொம்ப கம்மியா. ஓகே, இது பிஜிலி வெடியா சார்? பிஜிலி சார். குழந்தைங்க இந்த மிளகா பட்டாசு சொல்லுவாங்க, குட்டிஸ் மிளகா பட்டாசு சொல்லுவாங்க. இது இன்னும் இந்த மிளகா பட்டாசு இன்னும் கூட நம்ம தொடர்ந்தே இருக்கு. எப்போதுமே நம்ம மிளகா பட்டாசு இருக்கு. இது பார்த்தோன்னா பசங்க குட்டீஸ் வந்து வெடிக்கிறதுக்கு இதுல வந்து 100 பட்டாசு இருக்கு சார். இந்த பாக்கெட் 100 இருக்கு. சின்ன சின்ன குழந்தை பேச வச்சு வெடிக்க முடியாது இல்லையா? வெடிச்ச கஷ்டம் தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது ஊதுபத்தியும் கொடுத்து. ஆமா, ஊதுபத்தி கொடுத்துரு சார். எது அண்ணத்துக்கு அண்ணன் பாக்ஸ் வந்து திறந்து ஊதுபத்தி அண்ணத்துல அலையக்கூடாது கடையா. எதுக்கு அந்த கஷ்டம் உங்களுக்கு? அதான் நம்மளே அந்த கஷ்டத்தை நம்மளே எடுத்துட்டு நம்மளே நம்ம பண்ணி கொடுத்தோம். ஓகே, இது லட்சுமி வெடிங்க சார். ஆமா, லட்சுமி சார். இதுல வந்து 2 பேக்கெட். 2 ஆமா. இது வந்து பார்த்தா 5 இன்ச், இது வந்து 6 இன்ச். அதோட பெருசு. ஆமா, பெருசு. இது 2 விதமான தான். இது லட்சுமி நம்ம காலமா பாக்குற லட்சுமி தான். இது பாகுபலி. இப்பதான் சார் நம்ம பாத்துல சார். பாகுபலி நம்ம பாத்துல அதோட கலெக்ஷன் தான். இது எங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸ். எங்களோட ஓன் ப்ராடக்ட். இந்த வெடி ஐட்டம் எல்லாம் பார்த்தா எங்களோட ஓன் ப்ராடக்ட் தான். ஓகே, சரிங்களா? இது அவ்வளவு தரமா, அதுதான் நாங்க கம்மி எப்படி தர முடியும்னா எங்களோட ஓன் ப்ராடக்ட் வச்சு நாங்க கம்மியா தர முடியுது. சரிங்க சார். இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெடிலையும் 10, 15 அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம 3 கட்டு 2 கட்டு அந்த மாதிரி பார்த்தோம். இந்த பாக்ஸ் சொல்றீங்களா? இந்த பாக்ஸ் கஸ்டமர் கேட்கறாரு. ஓ, எனக்கு இத்தனை வெடி ஐட்டம் வேணும், இவ்வளவு வேணும், பாகுபலி இத்தனை வேணும், கேஜி எப்படி தரணும் கஸ்டமர் கேட்கறாரு. அவருக்கு திருப்திக்காக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஜான்சினா இதெல்லாம் போடுறது டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த வெடி 5 பேக்கெட் இருக்கு சார். இதுல இருந்து இந்த லட்சுமி வெட்டிலே வந்து விதவிதமான ஸ்டிக்கர்ஸ். கஸ்டமர் வந்து விதவிதமா வேணும், லட்சுமியே ஒரே ஸ்டிக்கரை போடாது, டிஃபரெண்ட் நேம்ஸ்ல கொடுக்குறோம். ஆமா, டிஃபரெண்டா போட்டா கலர்ஃபுல்லா பாக்ஸ் கலர்ஃபுல்லா இருக்கு இல்லையா? அதனால கலர்ஃபுல்லா பண்ணி கொடுத்தோம். 5 கொடுக்குறீங்க, 5 ஐட்டம். ஆமா, 5 ஐட்டம் கொடுக்குறோம். 5 ஐட்டத்துக்கும் கஸ்டமர் கேட்கறோம் இல்லையா? இதுல இருக்கிற வெடி வெடிச்சா 10,000 ரூபீஸ்க்கு மேல வெடிச்ச வெடி எல்லாத்தையும் குப்பை தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆமா சார், கண்டிப்பா அந்த ஃபீல் வந்துடும். அது நேரத்தில் நம்ம கிட்ட எந்த வெடி வந்து ஃபெயிலியர் ஆகாது. நஷ்டம் ஃபெயிலியர் ஆகாது. அது தரமா இருக்கும், குவாலிட்டி வேஸ்ட் தரமா இருக்கும். அது அந்த குரல் அதுல வந்து அதனால குவாலிட்டி தரமாக இருந்தாலும் ரேட் ரொம்ப ஏற்றுறாங்களோ கிடையாது சார், எல்லாரை விட கம்மியாக. இந்த வீடியோ திருப்பி சொல்றோம். இந்த வீடியோ ஷூட்டிங்கே காரணம் என்னன்னா, யாரும் எங்கேயும் போய் ஏமாத கூடாது. அதுதான் மெயின். நம்மள அவங்க ஏமாறக்கூடாதுன்ற நோக்கம். ஏமாறாத ஒரு இடம் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணும். அது நம்ம மக்களை கொண்டு சேர்க்கணும். அதுதான் டைகர் வெடி.
அதே அந்த பேஸ் தான் இதுவும் டைரோடி ஸ்டிக்கர் மட்டும் அது லட்சுமி வந்து ஸ்டிக்கர் மாத்திருக்கு அதனாலமா அது இப்போ இது அதோட வகை தான் லட்சுமியில பெரிய வெடி சார் இதுல பார்த்தோன்னா பேப்பர் அதிகமா இருக்கும் இன்ச்சஸ் பார்த்தோன்னா ஹைட் அதிகம் பேப்பரும் அதிகமா இருக்கும் மொத்தம் அதிகமா இருக்கும் சவுண்ட் அதிகமா இருக்கும் அப்புறம் பேப்பர் அதிகமா இருந்தால் நம்ம வாசல்ல கொளுத்து விட்டா நிறைய பேப்பர் வரும் அது ஒரு இந்த அஞ்சு கொளுத்துனா போதும் வாசல் ஃபுல்லா பேப்பரா இருக்கும் அது வந்து ஜனங்களுக்கு ஒரு திருப்தி எவ்வளவு கொளுத்துட்டாங்களே ஆமா அதனால தான் இது வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கு சார் இது வந்து பிஜிலி பிஜிலி இது வந்து பார்த்தோன்னா இந்த வரி பிஜிலி சொல்லுவாங்க அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்தது சிகப்பல இது வந்து வரி என்ன இது என்ன விஷயம்னா அதோட கொஞ்சம் தரமா இருக்குது ஏன்னா இது பெரிய பெரிய கம்பெனில ரெடி பண்றாங்க இல்லையா பெரிய கம்பெனி ரெடி பண்ணி அதுக்கு ஏத்தமா இருக்கு தரமா இருக்கும் நல்லா இருக்கும் இதுல ஒரு கவுண்டிங்கும் நல்லா இருக்கும் கவுண்டிங் ஆமா குட்டீஸ் வாங்கி போனாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா பார்த்தாலும் தீராது கயிறு யூஸ் இந்த கயிறை யூஸ் பண்ணினா பண்ணலாம் பூத்தட்டி கொளுத்திக்கலாம் சங்கசகரம் கொளுத்திக்கலாம் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இல்லையா அதனால இது கயிறு இது முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டோம் மற்ற இடத்துல பார்த்தா ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் தான் இருக்கும் ஒரு கயிறு எடுத்துக்கோ ஒரு பூத்தட்டு எடுத்துக்கோ ஒரு சங்கசகரம் எதுவும் 5 பீஸா தான் இருக்கும் மற்ற இடத்துல நம்ம இடத்துல அப்படி கிடையாது சார் நம்ம இடத்துல எல்லாத்துலயும் 10 பீஸ் தான் இருக்கும் எப்போ வேணா திறந்து பார்த்துக்கோ எங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோ 10 பீஸ் தான் இருக்கும் சரிங்களா சார் அந்த மாதிரி நியாயமா தான் நாங்கள் வந்து பிசினஸ் பண்ணுவோம் அதனால தான் கஸ்டமர் நம்ம கடை வந்து நம்ம ஷாப் வந்து அவுட்ல இருந்தாலும் கஸ்டமர் நம்ம தேடி வர காரணமே அதுதான் ப்ராடக்டோட நாணயம் இருக்கு இல்லையா ஏமாத்த கஸ்டமர் அந்த நாணயம் இருக்கு இல்லையா அந்த நியாயத்துக்காக எப்படி கேள்விப்பட்டாலும் கஸ்டமர் நம்ம இங்க வந்துடுறோம் அவுட் ஆஃப் பேர்லாம் இருக்கிறோம் ஆனால் வந்துடுறாங்க கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே ரஷ் இன்னைக்கு ஃபுல்லாக ஒன்றுமே பண்ண முடியல எங்களால் அவ்வளோ பேர் கஸ்டமர் நைட்டு ஷூட் பண்ணுற சூழ்நிலை பண்ணிட்டு சரிங்களா இது வந்து சக்கரா சங்கு சக்கரா ஆமா சங்கு சக்கரா சார் இது இந்த சங்கு சக்கரா இந்த சங்கு சக்கரா பார்த்தா இது வந்து மற்ற சங்கு சக்கரா மாதிரி கிடையாது சார் இது வந்து சுத்தும் போது டைமிங் ரொம்ப அதிகமா இருக்கும் சார் டியூரேஷன் அதிகம் சார் நல்லா சுத்திட்டு இது பார்த்தோன்னா சாஃப்டா இருக்கும் சங்கு சக்கர சுத்து இல்லையா இது அப்படி இருக்காது சாஃப்டா இருக்கும் அப்படியே இது சுத்தும் போது ஸ்மைல்டா இருக்கும் மைல்டா இருக்கும் அப்படியே தெளிவா இருக்கும் அப்படியே கிளியரா நீ சொன்ன மாதிரி கிளியரா சுத்தம் டைமிங் ரொம்ப அதிகம் பிரேக் ஆகாது ஃபெயிலியர் ஒன்னு இதுல இருக்கு 10 பீஸ்ல ஒன்னு கூட ஃபெயிலியர் ஆகாது ஒன்னு கூட ஃபெயிலியர் வாங்கி கொடுக்கிறதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு இருக்கும் இது எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினாலும் அவங்களுக்கு வந்து அந்த காசு வீண் போகாது ஏன்னா காசு கொடுத்து வாங்கி இப்படி ஏமாத்தினாங்க அப்படின்னு பேச்சுக்கு இடம் கிடையாது நெக்ஸ்ட் டைம் நம்ம எங்களுக்கு தேடி வரணும் அந்த மாதிரி நம்ம கஸ்டமர் அதுதான் கண்டிப்பா இது பாருங்க இப்போ நீங்க இதுல ஷூட் பண்ணீங்க இல்லையா இது ஒரு ஆள் ஆர்டர் கொடுத்துருக்காரு நாங்க அங்க ஒரே பாஸ் காமிச்சோம் இங்க பாருங்க 1000 பாஸ் காமிக்கிறோம் இதெல்லாம் ஒரே ஆள் தான் ஓகே 4 கிலோ போட போறாங்க டிஸ்பேட்ச் பண்ணிருக்கீங்க நாளைக்கு டிஸ்பேட்ச் ஆக போகுது அந்த மாதிரி நம்ம கஸ்டமர் நமக்கு தேடி வரோம் சார் கஸ்டமர் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு வாங்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக கொடுக்குறோம் கரெக்டாக இருக்கிறது எல்லாமே பெஸ்ட் தான் நாங்கள் நடந்துக்கிற விதம் பெஸ்ட் அதே நேரத்தில் வந்து நம்ம கிட்ட இன்னும் முக்கியமாக சொல்லப்படும் நம்ம கிட்ட இங்கே வேலை செய்கிற பசங்க வந்து சார் அவ்வளோ கண்ணியமாக இருப்பான் சார் கண்ணியமாக அவன் வேலை என்னவோ அவங்க என்னவோ கஸ்டமர் வந்தால் கூட அந்த கஸ்டமருக்கு எவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க அவ்வளோ அதிகமாக மரியாதை கொடுப்பாங்க அதுதான் நம்மளோட கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆமா கஸ்டமர் வந்து 100 முறை ஒரு ஐட்டம் மாத்துவாங்க 100 முறை பிரிப்பாங்க அவ்வளோ பொறுமையா வர்ற கஸ்டமர் அவ்வளோ ஆர்டர் பண்ணுவாங்க நம்ம பசங்க வந்து அவ்வளோ சலிக்காம செய்வாங்க அது எங்களோட தொழிலோட ரகசியமே அதுதான் மற்ற இடத்துல மாதிரி கிடையாது சார் மற்ற இடத்துல யாருமே வந்து அந்த மாதிரி கிடைக்காது இது ஒரு புதுவிதான வர சார் இந்த வருஷம் தான் வந்துச்சு இது இந்த வருஷம் வேற எந்த சேவாசி வேற எந்த இடத்துல எனக்கு தெரியாது ஆனா எங்க இடத்துக்கு மட்டும் புதுசா வந்திருக்குது இது முக்கான வெடி மின் காலத்துல நம்ம ஒரு ஓலை வெடி கேள்விப்பட்டிருக்கோம் சரியா அந்த ஓலை போயிடுச்சு இப்போ அந்த முக்கான மட்டும் தலை மட்டும் வந்துருக்குது தலை மட்டும் வந்துருக்குது சவுண்டா இருக்குது நல்லா வெடிக்கு சார் இது சூப்பரா இது பார்க்குது பசங்க எல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ பார்க்கறது எப்படி இருக்கு எங்கேயுமே பார்க்காத பாருங்க இதெல்லாம் எங்கேயுமே பார்க்கல பாருங்க புதுசா பாக்குற மாதிரி இல்ல சூப்பரா இருக்குல்ல நல்லா இருக்கு இது வந்து புஷ்வானம் இதுதான் அந்த பூத்தொட்டி தான் சார் சாதா பூத்தொட்டி தான் இது வந்து நம்ம வந்து பெருசாக சொல்லி தரவில்ல நார்மலா எப்பவுமே நம்ம வாழா நம்ம என்ன யூஸ் பண்றோம் ரெகுலராக யூஸ் பண்றோம் ஐட்டம் இதுதான் இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை இது நார்மலா எப்பவுமே நார்மலாக இருக்கும் ஆனால் 10 பீஸ் தான் இருக்கும் பாருங்க
10 பீஸ் சொன்ன பார்த்தியா 10 சொன்ன பார்த்தியா 10 பீஸ் தான் இருக்கும் 5 பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு என்ன சார் இப்போ கரெக்டாக இருக்கும் சார் இந்த பாக்ஸில் வந்து 2 பீஸ் நாங்கள் எடுத்துட்டு பாக்ஸ் முட்டை உங்களுக்கு என்ன தெரியுது உங்களுக்கு அப்படி ஏமாற்றக்கூடாது. ஆனால் பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். தப்பி தவிர ஒரு 1 2 வீடு இருந்தால் கூட பசங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. பசங்க கண்டுபிடிச்சி உடனே ஓனர் சொல்லிடுவாங்க இந்த மாதிரி 2 பீஸ் தான் 2 பீஸ் தான் சொல்லிட்டு ஓனர் வந்து டக்குனு ஆமாம் பசங்க உடனே ஓனர் நம்பர் டக்குனு ரெடி பண்ணிட்டு இது பண்ணு பாருங்க 10 பீஸ் சொல்கிறேன் எல்லாம் 10 பீஸ் தான் எல்லா பாக்ஸ் தந்த பிறகு 10 பீஸ் தான். கண்டிப்பாக இது வந்து பாட்டில் பாம் அணுகுண்டு. ஆமாம் அணுகுண்டு சார் இது நம்ம அணுகுண்டு நம்ம 10 சொல்லலாம் சொல்லி நம்ம அப்போ இது அணுகுண்டு கிரீன் கலரில் நூல் சுற்றி இருக்குமே அதே சேம் அணுகுண்டு தான் சேம் அணுகுண்டு தான் இல்லை சேம் அணுகுண்டு தான் இது வந்து ஆனால் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது சார். பாருங்க நான் ஒரு அணுகுண்டு இல்லை சார் நான் ஒரு கடலை போய் வாங்கினேன் சார். நான் ஒரு கடலை வந்து தெரியாமல் வாங்கினேன். நமக்கு போங்க அது 5 பீஸ் தான் இருந்துச்சு. இது பாருங்க 10 பீஸ் இருக்குல்ல எவ்ரி பேக் 10 பீசஸ். நீங்க வருவீங்களா சார் இந்த 1000 இந்த இதுல 1000 இருக்குது நீங்க எது வேணா தரத பாருங்க 10 பீஸ் தான் எடுத்தா எல்லாமே கரெக்டா 10 பீஸ் தான் இருக்கும். ஒண்ணு கூட நாங்க வந்து தெரிஞ்சு தப்பு பண்ணவே மாட்டோம். நம்ம கிட்ட எல்லாமே 10 பீஸ்ல கண்டிப்பா கிடைக்கும். ஆமா எல்லாமே 10 பீஸ் இருக்கும் சரிங்களா. சில பேர் நம்ம ரேட் கம்மி பண்றேன் 50 ரூபாய் கம்மி 5 பீஸ் வச்சுருக்கோம் ஜனங்கள் எல்லாம் தெரிய போகுது போய் ஏமாந்துறாங்க. அந்த தப்பு நடக்கூடாது. அதுக்கு தான் நம்ம இவ்வளவு பாடுபடும். கண்டிப்பா மோட்டு பட்லு இது இதுல வரும் சிட்டுபுட்டு சார் சிட்டுபுட்டு இது வந்து சின்ன சிட்டுபுட்டு சின்ன தான் இருக்கும் கொஞ்சோட சடசடன்னு வரும் பொரி மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா இருக்கும். இது குட்டீஸ்களுக்கு நல்லா லைக் பண்ணுவாங்க மாத்திர மாதிரி பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இதுவும் நம்ம பார்க்குறோம் வழக்கம் போல பார்க்கறது தான். இது நம்ம நல்ல அட்வான்டேஜ் தான் நம்ம அட்வான்ஸ் சொல்ல போகிறோம் இல்லாத நம்ம அப்படியே சொல்லலாம். இதை வழக்கம் போல பார்க்குறோம். எலக்ட்ரிக் ஸ்டோன் இதுவும் சேம் அதே தான். அதோட ரகம் தான் இதுவும். அது வச்சா இது ஒரு கலர் ரகம் கலர் வரும். ஆனால் இதுவே திறந்த இது கூட திறந்த பாரு சார் 10 பீஸ் தான் இருக்கும். ஆமாம் நான் சொல்கிறேன்னா பாருங்க இல்லை இதெல்லாம் இது முக்கியமாக கவனிக்க விஷயம் சார். இது இங்கே தான் வந்து எல்லாமே மக்கள் ஏமாந்து போகிறாங்க. 10 பீஸ் இருக்குதுங்களா இருக்கு எந்த பாக்ஸ் வேணா திறந்த பாரு 9 இருக்கும் போல சார். இது ஒண்ணுக்குது இது ஒண்ணுக்குது இது ஒண்ணுக்குது இது ஒண்ணுக்குதுச்சா ஓகே இல்ல அத காட்டிரணும்ல நம்ம என்ன 9 தான் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிட்டேன். நம்ம தைரியமா சொல்லுவோம்ல நம்ம வந்து ஏமாத்தப்பட திருட மாட்டோம்ல. நம்ம ஞானமா இருக்கும்போது தைரியமா சொல்லலாம். கஸ்டமர் வியூ நம்ம காக்கணும்ல அதனால தான் நான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. ஓகே சார் ஓகே. அவங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து 5 பீஸ் வந்துச்சு 2 பீஸ் வந்துச்சு 3 பீஸ் இந்த வந்துச்சுன்னா ஓனருக்கு ஃபோன் பண்ணி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணா அது தீர்வு உடனே எடுத்துருவாரு. ஓகே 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 திருப்பி அனுப்பிச்சு அது உங்களுக்கு பாக்ஸ் வேற பாக்ஸ் வேணாலும் கொடுத்துருவாரு. இல்ல சார் அவங்களோட இதை வந்து ரெக்கவர் பண்ணி உடனே பண்ணி கொடுத்துருவாரு. இல்ல சார் திருப்பி பணம் கூட கொடுத்துருவாரு உடனே அக்கௌண்ட் பணம் வந்து. ஓகே சரிங்களா ஓகே எல்லாத்துக்கும் கேரண்டி சார் இங்க. இது மேஜிக் சேம் தான். இப்போ நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இதெல்லாம் ஒவ்வொரு வெரைட்டி சார். இந்த குட்டி பசங்களுக்கு கேக்குறாங்க இல்லையா அது ஒரு இது பாமாத்திரம் ஆச்சு. இது பொடின்னு நினைக்கிறேன் சார். கலர் கலர் ஆரஞ்சு கலர்ல அந்த மாதிரி அப்படியே பொரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடையில் போய் ஒரு பிஸ்னஸ் பேசுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் ஓப்பன் பாக்ஸ் கண்டிப்பா பாக்ஸ்ல எத்தனை பீஸ் இருக்குது பாக்ஸ் ஒரு 2 பாக்ஸ் ஒரு 2 பீஸ் போட்டு வெடிச்சு பாக்ஸ் போடு சரிங்களா. தரமட்ட பொருள் கொடுத்துருவாங்க. 10 பீஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பொருள் தரமா இருக்காது. புரியுதுங்களா பொருள் தரமா இருக்கு. அப்போ எல்லாமே ஒரு விதமான சீட்டிங் தான். எல்லாமே ஒரு விதமான சீட்டிங் தான் சரிங்களா. அது இங்கே நடக்காது சார். அது இங்கே நடக்காது. அதுதான் இதோடைய இந்த வீடியோட முக்கியத்துவம் அதுதான். ஓகே நம்ம அதை ஹைலைட் பண்ணி நம்ம மக்களுக்கு இது ஏற்ற மாதிரி ஏதோ வித்தியாசமாக இருக்குது. ஆமாம் சார் இது இந்த வருஷம் ஒரு புது விதமான இதுதான் சின்னதாக வந்துருக்குது. அது புதுசு தான். எங்கேயும் நாங்களே பார்த்ததில்ல புதுசாக கம்பெனி காலத்தை கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இது இந்த கிஃப்ட் பாஸ்காரனுக்கு ஃப்ரீ. ஆமாம் ஃப்ரீ அடிக்கலாம். ஆமாம் இந்த கிஃப்ட் பாஸ்கர் கேட்டுனாரு இல்லையா அவருக்கு ஃப்ரீயாக போட்டோம் சார். குழந்தை ஒன்று போட்டு சார்னா சார் ஃப்ரீயாக கொடுத்தோம். ஃப்ரீயாக நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம் சார். ஃப்ரீயாக வந்து நிறைய கொடுப்போம். அவங்க சொன்னாங்க கஸ்டமர் வேண்டுதல் கேட்டுருந்தாங்கன்னா நான் தக்காளிக்க மாட்டேன். அதெல்லாம் நம்ம தட்டு கைக்க மாட்டேன். சரி சார் சரி வச்சுங்க சார் பரவாயில்ல சார் கொடுத்துருவோம். அதெல்லாம் ஒன்று இதே ஃப்ரீ தான். இதுவே ஃப்ரீ தான். நம்புவீங்களா? ஆமாம் நம்புவீங்களா? இதோட ரேட்டு இன்னைக்கு 5 ரூபா வச்சு 5 ரூபா இது. இதே ஃப்ரீ அந்த பாக்ஸில் 3000 பாக்ஸுக்கு 5 ரூபா தான் சார் ஆச்சு. எங்கே போகுது அதை யோசிக்க மாட்டோம். அவங்களுடைய மன திருப்திக்கு நாங்கள் திருப்தி பண்ணணும். அவங்களுடைய சிந்தனையை வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும். அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷூட் அப்போ இடையில வந்து மழை பெஞ்சிச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க தகர சீட் போட்டிருந்தாங்க. ரொம்ப சத்தமாக இருந்ததுனால நம்ம வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. அதோட ரொம்ப இறைச்சலாக இருக்குதுன்னு அந்த வீடியோ அதுக்கப்புறம் நான் கொடுக்கல. ஸோ அதோட இது மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அது கூட அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுருளுக்கு கை ஷாட் பார்த்துருந்தோம்.
தென் அதுக்குள்ளே ஒரு புஷ் ஒன்று டைப்பில் ஒரு கலர் வெடி ஒன்று பார்த்தோம். இதுக்குள்ளே கூட அடிஷ்னலாக அது பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து இந்த குருவி வெடின்னு சொல்லிட்டு அதில் ஒரு கட்டு பார்த்துருக்கோம். ஸோ அவங்க எல்லா பாக்ஸ்லேயும் வந்து கிஃப்ட் பாக்ஸில் வந்து எவ்ரி ஐட்டமில் பார்த்திங்கன்னா 10 கவுண்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. நம்ம எல்லாமே கண்டிப்பாக பார்த்துருப்போம். எங்கள் கான்டாக்ட் நம்பர் பார்த்தோன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போயின்னு இருக்கும். 2 நம்பர் லைனில் போட்டுருக்கோம். நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ வேணாலும் நாங்கள் சர்வீஸ் கொடுப்போம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும். கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும். நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். சரிங்களா சார்? நீங்கள் வந்து நாங்கள் வந்து எங்கள் ஜிபேயில் நீங்கள் பணம் போட்டால் மட்டும் போதும். உங்களுக்கு வந்து கொரியரில் நாங்கள் வந்து உங்களுக்கு தரக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். சரி சார்? எங்கள் லொக்கேஷன் நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து எங்கள் லொக்கேஷனை பார்த்து கூட நீங்கள் ஷாப்புக்கு நேராக வரலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம கடையோட விளம்பரத்தை பார்த்துருப்பீங்க. இந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மக்கள்கிட்ட போய் இது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம சேவை வந்து எப்போதுமே நல்ல முறையில் தொடரும். நீங்கள் உங்களுடைய ஆர்டர்களை வந்து நீங்கள் எவ்வளோ குயிக்காக பண்ணுறீங்களோ நாங்கள் சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் பவானி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ சார்.